Hi students, welcome back to Chemistry lab. So நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா corrosion பத்தி பார்த்துட்டு இருக்கோம். So last வீடியோல வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படினா dry or chemical corrosion. So dry corrosion னா என்ன? So அது என்ன கான்செப்ட் அதே மாதிரி என்ன மெக்கானிசம் இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம். So இந்த வீடியோல வந்து அதோட கண்டினியூவேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது வந்து லாஸ்ட் வீடியோல வந்து ஒரு மெட்டலும் ஆக்சிஜனும் சேர்ந்து மெட்டல் ஆக்சைடு ஃபிலிம் வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சுன்றத பார்த்தோம். So அதோட கண்டினியூவேஷனா இந்த வீடியோல வந்து அந்த மெட்டல் ஆக்சைடு ஃபிலிம் ஃபார்ம் ஆச்சு இல்லையா அதோட நேச்சர் என்ன அப்படிங்கறது நம்ம டீடைலா பார்க்கலாம். சோ அந்த டாபிக் பேர் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் தி ஆக்சைடு ஃபிலிம். ஓகே, சோ லாஸ்ட் வீடியோட கண்டினியூவேஷன் தான். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ பார்க்க போறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் தி ஆக்சைடு ஃபிலிம். இப்போ மெட்டலும் ஆக்சிஜனும் சேர்ந்து நமக்கு வந்து மெட்டல் ஆக்சைடு ஃபிலிம் வந்து ஃபார்ம் ஆச்சு. லாஸ்ட் வீடியோல வந்து நம்ம பார்த்தோம். சோ அதோட நேச்சர் என்ன? நேச்சர்னா என்ன அப்படினா அது வந்து ஒண்ணு ஸ்டேபிளா இருக்குமா இல்ல அன்ஸ்டேபிளா இருக்குமா இல்ல வாலடைல் நேச்சர். வாலடைல் அப்படினா என்ன அப்படினா வேப்பரைஸ் ஆகுது, அதாவது ஆவியாகி போறது. சோ இந்த மாதிரி நேச்சர் வந்து அந்த மெட்டல் ஆக்சைடு ஃபிலிம்ல இருக்குதா அப்படிங்கறத வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து நேச்சர் ஆஃப் தி ஆக்சைடு ஃபிலிம்ல ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர். இப்போ வந்து நம்ம அந்த ஆக்சைடு லேயர் வந்து ஸ்டேபிளா இருக்கும். ஓகேவா? அதாவது அது எப்படி இருக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்ல இட் இஸ் ஃபைன் grained in structure. ஓகேவா? fine grained in structure. அதே மாதிரி it absorbed tightly to the metal surface. இப்போ அந்த மெட்டல் இருக்கு இல்லையா அந்த சர்ஃபேஸ்ல இந்த ஆக்சைடு லேயர் இருக்கு இல்லையா ஃபார்ம் ஆகுது. அது வந்து அந்த சர்ஃபேஸ்ல டைட்டா வந்து என்ன ஆயிடும், டைட்லி அப்சார்ப் ஆயிடும். அந்த மெட்டலோட சர்ஃபேஸ் மேல அப்சார்ப் ஆயிடும். அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரைண்டான எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கும். அதாவது அந்த ஆக்சைடு லேயர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது stops further oxygen attack through the diffusion. அப்ப என்ன ஆகும் அப்படினா ஃபர்தரா வந்து அந்த சர்ஃபேஸ் மேல ஆக்சிஜன் வந்து அட்டாக் ஆகாத மாதிரி என்னவாகும், இது வந்து ஸ்டாப் பண்ணும் through diffusion. diffusion அப்படினா என்ன அப்படினா இப்ப நம்ம லாஸ்ட் வீடியோல நான் வந்து ஃபைனலா சொல்லியிருந்தேன். அந்த மெட்டல் ஆக்சைடு லேயர் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய அந்த மெட்டல் அயான் இருக்கு இல்லையா அது வந்து டிஃப்யூஸ் ஆகி வெளியில போயிடும். ஏன் அப்படினா ஃபர்தரா வந்து கரோஷன் நடக்குது. ஆனா இப்போ சப்போஸ் வந்து அந்த ஆக்சைடு லேயர் வந்து ஸ்டேபிளா இருந்தது அப்படின்னா ஃபர்தரா வந்து கரோஷன் அதாவது ஆக்சிடேஷன் வந்து நடக்காது, அதை வந்து தடுத்துரும். அப்ப மெட்டல் அயானோ இல்ல இதுவோ வந்து டிஃப்யூஸ் ஆகி வெளியில போகாது. ஓகேவா? சோ ஃபர்தரா வந்து கரோஷன் வந்து நடக்காது. அதுக்கு அடுத்தது the oxide film acts as a protective coating, no further corrosion can develop. அப்ப protective அப்படினா என்ன, பாதுகாப்பான ஒரு கோட்டிங்கா வந்து செயல்படும். எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆக்சைடு ஃபிலிம் மெட்டல் ஆக்சிஜன் சேர்த்து மெட்டல் ஆக்சைடு ஃபிலிம் ஃபார்ம் ஆச்சு இல்லையா. சோ அது வந்து எப்படி வந்து பிஹேவ் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா it behaves as a protective coating. சோ அதனால வந்து என்ன ஆகுது, protective coating இருக்கிறதுனால அங்க வந்து ஆக்சிஜன் வந்து அந்த சர்ஃபேஸை அட்டாக் பண்ணாது. சோ வந்து ஃபர்தரா வந்து கரோஷன் வந்து டெவலப் ஆகாது. ஓகேவா? சோ இது எல்லாமே வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா அந்த ஆக்சைடு லேயர் வந்து ஸ்டேபிளா இருந்தது அப்படின்னா இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நடக்கும். ஓகேவா? சோ எக்ஸாம்பிள்ஸ் வந்து என்ன பார்க்கலாம் அப்படினா என்னென்ன ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர்ஸ் வந்து எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஆக்சைட்ஸ் ஆஃப் அலுமினியம், டின், லெட், காப்பர். இப்போ நான் இந்த மெட்டல்ஸ்லாம் எடுத்துட்டேன் இல்லையா இதோட ஆக்சைட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர்ஸ். அதாவது அலுமினியம், டின், லெட் அண்ட் காப்பர். ஓகேவா? சோ இது வந்து நம்ம எக்ஸாம்பிளா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது அன்ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர். அன்ஸ்டேபிள்னா நிலை இல்லாதது. அப்போ வந்து அந்த அன்ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர் வந்து மெயின்லி வந்து எங்க ப்ரொடியூஸ் ஆகும், எந்த இடத்துல ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் மெயின்லி ப்ரொடியூஸ்ட் ஆன் தி சர்ஃபேஸ் ஆஃப் நோபல் மெட்டல்ஸ். இப்போ நோபல் மெட்டல்ஸ் வந்து ஹீலியம், நியான், ஆர்கான், கிரிப்டான், ஜெனான் இது எல்லாமே வந்து நோபல் மெட்டல்ஸ். இந்த மாதிரி மெட்டல்ஸ்னுடைய சர்ஃபேஸ்ல மட்டும் தான் வந்து இந்த அன்ஸ்டேபிள் ஆக்சைடு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். அப்ப அந்த மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் அதை டீகம்போஸ் ஆகி மெட்டலாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிஞ்சிடும். இப்போ பாத்தீங்கன்னா மெட்டல் ஆக்சைடு வந்து ஃபார்ம் ஆகும், அதாவது நோபல் மெட்டல்ஸ்னுடைய சர்ஃபேஸ்ல ஃபார்ம் ஆகும். அது என்ன ஆயிடுது, மறுபடியும் வந்து டீகம்போஸ் ஆகி மெட்டலாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிஞ்சிடும். ஏன்னா அது அன்ஸ்டேபிளா இருக்கு. ஸோ அதனால அது வந்து ஆக்சைடு லேயராகவே இருக்காது, பிரிஞ்சிடும். ஸோ என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சைட்ஸ் ஆஃப் பிளாட்டினம், சில்வர். ஓகே, ஆக்சைட்ஸ் ஆஃப் பிளாட்டினம், சில்வர் வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். இது வந்து அன்ஸ்டேபிள் ஆக்சைடு லேயருக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கு அடுத்தது வாலடைல் ஆக்சைடு லேயர். வாலடைல் அப்படினா என்ன அப்படினா வேப்பரைஸ் ஆகும். அதாவது இப்போ அந்த ஆக்சைடு லேயர் ஃபார்ம் ஆச்சு அப்படினா அது என்ன ஆகும் அப்படினா வாலடைல்ஸ் ஆகும்.
வேப்பரைஸ் ஆயிடும் as soon as it is formed. எப்போ வந்து ஃபார்ம் ஆகுதோ உடனே அது என்னவாயிடும் வேப்பரைஸ் ஆயிடும். ஓகேவா? leaving the metal surface for further corrosion. அப்ப வேப்பரைஸ் ஆயிடுச்சு அப்படினா அங்க வந்து என்னவாயிடும் மெட்டல் மட்டும் தான் மீதி இருக்கும். அப்ப அந்த மெட்டல் இருந்ததுனா மறுபடியும் அது என்னவாகும் கரோஷன் வந்து நடக்கும். ஓகேவா? சோ அப்ப ஆக்சைடு லேயர் வந்து வாலடைஸ் ஆயிடுச்சு அப்படினா மீதி மெட்டல் மட்டும் தான் இருக்கும். அப்ப மெட்டல் சர்ஃபேஸ்ல போயிட்டு மறுபடியும் என்னவாகும் கரோஷன் வந்து நடக்கும். ஓகேவா? சோ இது வந்து வாலடைல் ஆக்சைடு லேயர். சோ இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம என்ன சொல்லலாம் அப்படினா மாலிப்டினம் ஆக்சைடு வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஓகேவா? மாலிப்டினம் அப்படினா சிம்பல் வந்து MO. சோ மாலிப்டினம் ட்ரைஆக்சைடு. சோ இது வந்து என்னவாயிடும் வாலடைல் நேச்சர் வந்து இருக்குது. ஓகேவா? சோ ஈஸியா வந்து வேப்பரைஸ் ஆகும். சோ இதுதான் வந்து நேச்சர் ஆஃப் தி ஆக்சைடு. அப்ப கரோஷன்ல ஒரு ஆக்சைடு ஃபிலிம் வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படினா ஒண்ணு வந்து ஸ்டேபிளா இருக்கும் இல்ல அன்ஸ்டேபிளா இருக்கும் இல்ல வாலடைல் நேச்சரா இருக்கும். சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இத வந்து நீங்க மெயினா பாத்துக்கணும் ட்ரை கரோஷன். ஓகேவா? சோ அடுத்து இதோட கண்டினியூவேஷன் வந்து ப்ரொடெக்டிவ் கோட்டிங்னா என்னன்றத அடுத்த வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் கெமிஸ்ட்ரி சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.